சார் வணக்கம் சார். வணக்கம் சிஸ்டர். உங்கள் பேர், நீங்கள் எப்போ இங்கே சென்டருக்கு வந்தீங்க, என்ன ப்ராப்ளத்துக்காக வந்தீங்க, நம்ம டார்ஜு9 ப்ராடக்ட் எடுத்து உங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடைச்சிருக்குன்னு கொஞ்சம் அப்படியே நீங்கள் பகிர்ந்துக்கோங்க சார். என்னுடைய பெயர் தங்கண்ணன். நான் கோயம்புத்தூர்லேருந்து வர்றேன். கோயம்புத்தூர்லேருந்து நான் அன்னூருக்கு பல வேலைகளாக வரும் பொழுது, ஆலயத்துக்கு வரும் பொழுது அருள்ராஜ் என்பவர் என்னை பார்த்துக்கிட்டு அவர் கேட்டார், இது என்ன கையிலலாம் வெண்புள்ளியாக இருக்குதா என்னங்கிறத. அவர் ஒரு காரியத்தை எடுத்து காமிச்சு ஒருத்தருக்கு இப்படி நல்லா இருக்குதுன்னு சொல்லி சொன்னார். அதன் மூலமாக 29/12/2024 நான் சிறுமுகையில் அந்த சகோதரோடு நான் சிறுமுகைக்கு வந்து அந்த சென்டருக்கு வந்தேன். அப்போ வந்து அதை பார்த்துட்டு நான் ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டு போயிருந்தேன். அதற்கு பின்பாக மீண்டும் 9/1 வந்து நான் மீண்டும் அந்த சென்டருக்கு அவரும் நான் வந்தோம். எல்லாமே பார்த்து பேசும் பொழுது முதல்ல எனக்கு சளி தான் அதிகமாக இருந்துட்டு இருக்கிறதுனால 4 வருஷமாக இருக்குது அந்த சளி. இருமலும் துப்பிட்டே இருக்கணும், அந்த மாதிரி இருந்ததான அந்த சளியை அவங்க சொன்னாங்க. ஒரு காப் சிரப்பு, ஒரு சஞ்சீவினி சைரூப், அடுத்தது ஒரு துளசி, அதையும் வந்து நீங்கள் கண்டினியூவாக காலையிலும் மாலையிலையும் சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும் பொழுது அது நல்லாகும் என்று சொல்லி சொன்னாங்க. அவங்க என்ன ஒரு கட்டுப்பாடோட சொன்னாங்களோ அந்த கட்டுப்பாட்டுக்கு மேலாக ஒரு பங்கு இருந்து நான் சாப்பிட்டதுனால எனக்கு ஒரு 15 நாட்களில் அது முழுமையாக க்யூர் ஆகிடுச்சு. அதுக்கு பின்பாக என்னுடைய உடம்பில் வந்து ரொம்ப பருமனாக இருக்கும். 66,900 இருந்தேன். அந்த அளவுக்கு இருக்கிறத பார்த்துட்டு வேற சொன்னாங்க, நீங்கள் இதில் வந்து வெயிட் லாஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாளில் உங்கள் ஹைட்டுக்கு தகுந்ததான ஒரு இதாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அதன்படி அதையும் கேட்டு அதுக்கு வந்து உண்டான பொருளை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுனா ப்ரோட்டீன் பவுடர் எல்லாம் அப்படி சாப்பிடும் பொழுது இப்போ நான் வந்து ஒரே மாதம் தான் இருக்குது. கரெக்டாக இன்றைக்கி 9ஆம் தேதி, இன்னைக்கு 10, ஒரு மாதத்தில் 5,900 வந்து நான் வெயிட்டு குறைஞ்சிருக்கிறது. அதை நிறைய பேர் கேட்குறேன், எப்படி இப்படி மெல்லிஸாக இருக்கீங்கன்னு. அதற்கும் சில பக்கமில்ல நான் அதை பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதுக்கடுத்து தான் இந்த வெண்புலிக்கை சமாச்சாரமாக நான் வந்து அவங்க கொடுத்துருக்கான அந்த பொருட்களெல்லாம் இப்போ நான் காலையிலும் மாலையிலும் அவங்க எப்படி சொன்னாங்களோ அந்த கட்டுப்பாட்டு முறையை நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இப்போ இந்த ஒரு மாதத்தில் பார்க்கும்பொழுது வெண்புலிகள் சில இடத்துல அப்படியே குறைஞ்சி வர்றது, ஏற்கனவே மற்ற முதல்ல இருக்கிற சரீரத்தினுடைய அந்த தோலினுடைய நிறத்தை போல கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருதுங்கிறத நான் பார்க்குறேன். கரெக்டாக நம்ம ஆண்டோட ஆசீர்வதிக்கணும். உங்களுடைய தொழிலையும் ஆசீர்வதித்து நன்மையாய் பெருக ஆண்டர் செய்வார்கள். சரிங்க சார், நீங்கள் வர்றப்ப பார்த்தீங்கன்னா 76,900 இருந்தீங்க வெயிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 71 கிலோவா 5 கிலோ 900 குறைஞ்சிருக்கீங்க. இப்போ வெயிட்டு குறைஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய உடம்பு எப்படி இருக்குங்க? இப்போ நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. ஆரோக்கியமாக இருக்குது. அதாவது எங்கே போனாலும் எந்த வேலை செஞ்சாலும் நல்லா பிஸ்காக நல்லா ஓடலாம் செய்யலாம். அந்த மாதிரி அளவுக்கு ரெடி ஆகிடும். தொப்பையெல்லாம் குறைஞ்சி பெல்ட்டே போடுற அளவுக்கு மாறியாச்சு. ஓகே சார், ஓகே. தேங்க்யூ சார், தேங்க்யூ.